சேலத்தில் லாரி ஓட்டுநரை காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் தகாத வார்த்தையில் திட்டும் வீடியோ வெளியான நிலையில் அவருக்கு மெமோ வழங்கப்பட்டுள்ளது. சேலம் தம்மம்பட்டி காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் ராமராஜ், காவலர் சரவணன் ஆகியோர் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியே வந்த டிப்பர் லாரியை சோதனையிட்டனர். அப்போது போலீசாரின் நடவடிக்கையை வீடியோ எடுத்ததால் லாரி ஓட்டுநரை ஆபாசமான வார்த்தைகளால் எஸ்ஐ திட்டியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானதை தொடர்ந்து சிறப்பு உதவி ஆய்வாளரிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீ அபினவ் உரிய விளக்கம் கேட்டுள்ளார். கட்சியில் இருக்கிறது, நாங்கெல்லாம் கட்சியில் இருந்ததே எல்லாம் தெரியும். இங்கே வந்து அனாவசியமாக வேலை செய்கிற இடத்துல போட்டு அதுக்கு ஒரு இது பண்ணிடு. உன் செல்லு நீ தான் வச்சுக்கணும் சார். நாங்கள் ஒன்றும் அதெல்லாம் ஒரு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. நீ பேசிட்ட, நாங்கள் பேசாத இன்னும் உட்காந்துக்கிறோமா? கம்லருங்க நான் பேசாமல் இது வரைக்கும் ஓடி இருந்தேன். என்ன வேணுமோ இன்னைக்கு போனாலும் வாங்கி போலீஸ் வந்து இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் நீ கேட்குற. நீ